சூறாவளி காற்றினால் சேதமடைந்த 5 லட்சம் வாழை மரங்களுக்கும் வாழைக்கும் ₹100 வீதம் விவசாயிகளுக்கு இழப்பீடாக தமிழக அரசு வழங்க வேண்டும் என தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் சிவசாமி வலியுறுத்தியுள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்ததில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சேதமடைந்தன. இந்நிலையில் இப்பகுதியைச் சேர்ந்த வாழை விவசாயிகளை தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் சிவசாமி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 75,000 இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் சிவசாமி தெரிவித்தார். இந்த காற்று இயற்கை பேரிடர், இதில் இன்சூரன்ஸ்ல இருந்தும் அரசு இயற்கை பேரிடர் நிதியிலிருந்தும் ஒரு வாழைக்கு குறைந்தபட்சம் ₹100 கொடுக்க வேண்டும்.